Hey foodies, welcome to liveloveloverecipes.com. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யம்மியான பனானா பால்ஸ் ரெசிபி. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. திஸ் கேன் பி ப்ரிப்பேர்ட் இன் 15 minutes. ஸோ ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் இதை வந்து 2 வெர்ஷனாக பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன், இன்னொன்று லோ கேலரியில் எப்படி பண்ணுறதுன்றது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இப்போ எப்படி இதை செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மிக்சியில் 1/3 கப் ஆஃப் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காடமம் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிட்டாலே போதும். இதை நம்ம மிக்சியில் போட்டு பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடியாகிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு வெல் ரைப்பன்டு பனானா ஒன்று எடுத்து பீல் பண்ணி அந்த பனானாவையும் இப்போது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். பனானா நல்லா ரைப்பண்டாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நல்ல பழுத்த வாழைப்பழமாக இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய சைஸ் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன சைஸ் வாழைப்பழமாக இருந்ததுன்னா 2 வாழைப்பழம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற குவான்டிட்டிக்கு எனக்கு கிட்டத்தட்ட 15 to 20 பால்ஸ் கிடச்சிது. ஸோ அதை விட அதிகமாக பண்ணணுன்னா நீங்கள் நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மைதா ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த கப்பில் 1 கப் சுகர் எடுத்தனோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணியிருக்கேன், ஆல் பர்பஸ் ஃப்ளார். இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போது இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கிங் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. இப்போது இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நல்லா கலக்கி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா கலந்து ஒரு சேர வரணும். இப்போ இதில் இருக்கிற மாய்ஸ்சர் நம்மளுக்கு பத்தாது அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஒரு ஓரளவுக்கு ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற பேட்டராக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு பேட்டர் இருக்கணும். ரொம்ப ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு திக்கான பேட்டர் இருந்தால் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரெடியாக கலந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு டீப்பான கடாயில் ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் பண்ணுறதுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஆயில் அதோட டெம்பரேச்சரை ரீச் ஆனதுக்கப்புறமா அதை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒரு லேடல் ஃபுல்லாக பேட்டரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போர் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஸ்பூனில் இருந்தால் ஸ்பூன் கூட வச்சு பேட்டரை போர் பண்ணிக்க யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் தள்ளி போர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரே சமயத்தில் நிறைய இந்த மாதிரி பேட்டர் ஆட் பண்ணி பொரிச்சிடாதீங்க. பேட்ச் பை பேட்சாக பொரிக்கிறது தான் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா சுகர், பனானா, இதெல்லாம் சீக்கிரமாக கருகி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அதனால் லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தள்ளி போர் பண்ணாலும் நீங்கள் திருப்பி போடும்போது அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பட் தெர் இஸ் நோ ப்ராப்ளம் அட் ஆல். அது நீங்கள் வெளியில் எடுத்தோடனே பிரிச்சுக்கலாம். சில சமயம் அதுவே பிரிஞ்சும் வந்துடும், அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஈவன் கலரில் 2 சைடும் ஆனோடனே வெளியில் எடுத்துடலாம். இப்போ லோ கேலரி வெர்ஷன். இதுக்கு பனியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் கீ அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் லோ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா மேலே இருக்கிற க்ரஸ்டெல்லாம் வெந்த மாதிரி இருக்கும், ரோஸ்ட் ஆன மாதிரி கலரில் தெரியும். பட் உள்ளார வேகாமல் விட்டுரும். ஸோ கண்டிப்பாக லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கீ ஆட் பண்ணிவிட்டு ஒரு லேடல் ஃபுல் ஆஃப் பேட்டரை எடுத்து இந்த மாதிரி போர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலே லைட்டாக ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் கீயை ட்ரிசில் பண்ணிவிட்டு கீழே நல்லா வெந்திருந்த உடனே அடுத்த சைடு திருப்பி போட்டு வேக வைங்க. 2 சைடும் நல்லா வெந்துருச்சா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் எடுத்துடலாம். ரொம்பவே சாஃப்டாக, டேஸ்டியாக, ரொம்ப ஸ்வீட்டாக, யம்மியாக இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸு.
இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/3 கப் ஆஃப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு மீடியம் சுகர் லெவல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இன்னும் சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சுகர் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.